பிலிப்பைன்ஸின் வீகன் சிட்டிக்கு தென்மேற்கே 129 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள ஃபுங்வாங் சூறாவளி மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்வதால் மலேசிய வானிலை ஆய்வு மையம் மெட் மலேசியா இன்று வானிலை எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தற்போது இந்த சூறாவளி சபா கூடாட்டிற்கு வடகிழக்கே 1196 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதன் காரணமாக தெற்கு சீன கடலில் பலத்த காற்று மற்றும் சீற்றமான அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். எனவேதான் தற்போது இது கடல்சார் பாதுகாப்பிற்கு கவலை அளிக்கிறது. இதற்கிடையில் பெர்லிஸ், கெடா, பினாங்கு, பேராக், ஸ்லாங்கூர், கோலாலம்பூர், புத்ராஜயா, நெகிரி செம்பிலான் மற்றும் ஜொகூர் ஆகிய மாநிலங்களுக்கு இன்று பகல் வரை கனமழை, பலத்த காற்று மற்றும் இடிமின்னல் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. லங்காவி, கூலிம், கோம்பாக் மற்றும் ஜொகூர் பாரு போன்ற முக்கிய மாவட்டங்கள் அபாயத்தில் உள்ளன. ஆபத்தான சூழ்நிலைகளை சமாளிக்க பொதுமக்கள் தயாராகி வரும் நிலையில் அதிகாரிகள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு வலியுறுத்தியுள்ளனர். இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.